ஸோ கைஸ் ஃபைனலாக தளபதி 68 படத்தோட கதை வந்து இதுதான் இந்த மாதிரி ஜேனரில் மூவ் ஆக போகுது அப்படிங்கிறது அஃபீஷியலாக வெங்கட் பிரபுவே சொல்லிட்டாரு. நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட கதையாக இருக்க போகுது, அப்படி இல்லை அப்படின்னா கிரைம் த்ரில்லர் ஃபிலிமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த படம் பார்த்தோன்னா ஃபியூச்சர் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபிலிம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ வெங்கட் பிரபு நேற்று பார்த்தோன்னா ஒரு ட்வீட் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதில் பார்த்தோன்னா வெல்கம் டு ஃபியூச்சர் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போஸ்ட் பண்ணி அதில் பார்த்தோன்னா இந்த 2 இமேஜும் ஷேர் பண்ணியிருக்காரு. ரீசெண்டாக அமெரிக்கா போயிட்டு வந்தாங்களா தளபதியோட பாடியெல்லாம் ஸ்கேனிங் பண்ணுறக்காக அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்கேனிங் வந்து எங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னா யூஎஸ்சி இன்ஸ்டியூட் ஃபார் கிரியேட்டிவ் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் பார்த்தோம்னா தளபதியோட பாடியை ஃபுல் ஸ்கேனிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஃபியூச்சரில் நடக்கிற மாதிரியான ஃபிலிம்ஸ்க்கு பார்த்தோம்னா இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அவதார் திரைப்படத்துலலாம் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்போம். ஃபியூச்சரை பேஸ்டை வச்சு தான் பார்த்தோம்னா இந்த படத்தோட கதை நகரப்போகுது அப்படிங்கிறது அஃபீஷியலாக வெங்கட் பிரபுவே ஷேர் பண்ணிட்டாரு. ஸ்டோரி ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது எல்லாம் பார்த்தோம்னா இதை விட முக்கியமான ஒன்று. அதெல்லாம் எப்படி பார்த்தோம்னா ரெடி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இதுக்காகவே பார்த்தோம்னா இந்த அளவுக்கு மெனக்கிட்டு போய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவதார் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் திரைப்படங்களுக்கு அப்புறமா பார்த்தோம்னா ஒரு இந்தியன் ஃபிலிமில் வந்து இந்த மாதிரி பண்ணுறது முதல் டைம் தளபதி 68 அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக பார்த்தோம்னா பட்ஜெட்டுங்கிறது அதிகமாகவே இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்காக தான் ஏஜிஎஸை பார்த்தோம்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜிஎஸ் நிறுவனம் பார்த்தோம்னா படத்தோட ஸ்டோரியெல்லாம் இம்ப்ரெஸ் ஆகி தான் இந்த மாதிரியான செலவு பண்ணுறதுக்கெல்லாம் ஓகே சொல்லி படத்தை ஓகே பண்ணியிருக்காங்க. அண்ட் வெங்கட் பிரபு கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு. ஸோ ஏலியன் பார்த்தோம்னா தளபதி வந்து அவங்களோட இடத்துக்கு அப்டேட் பண்ணிட்டு போயிடுச்சு அப்படின்னா அங்கே தலைவர் என்னெல்லாம் பண்ணுவான், ஆடியன்ஸ் வந்து அதை எப்படி எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை பண்ணால் நல்லாயிருக்கும். நான் வந்து அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. ஒருவேளை அதை தான் பார்த்தோம்னா இங்கே கொண்டு வந்துட்டு வர என்னமோ தெரியல. பட் அவரோட மைண்ட் பார்த்தோம்னா வேறு விதமான ஒரு தாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே கிளியராக தெரியுது. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 68 பார்த்தோம்னா வேறு மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். லியோ ஹைப் எந்த லெவல் இருக்கோ அதையும் தாண்டி தான் பார்த்தோம்னா தளபதி 68 ஹைப் வந்து அடுத்தடுத்து வரப்போது போல. இப்படிப்பட்ட ஒரு கதையெல்லாம் தளபதி மைண்டில் வச்சு எப்படி இவர் எழுதினார் அப்படிங்கிறதே தெரியல. செம்ம வைபாகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி படத்தில் தளபதி நடிக்கிறதும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். வெங்கட் பிரபுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னே சொல்லலாம். லியோவுக்கு அடுத்தபடியான ஹைப் பார்த்தோம்னா தளபதி 68க்கு இப்போ கிரியேட் ஆயாச்சு. ஸோ டெஃபினட்டாக நம்ம படத்தை வேறு மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.